భూదేవి అవతారం. ఈవెన్ సీతా పిరాటి కూడా భూదేవి தானே மாதாஜி? ஆமா, பூமாதேவி தான். பூமாதேவி அங்க இங்க வந்து மாயை தான் வந்தா. அதாவது இங்க ஒரு மாயா தான். அவ வந்து பகவான்கிட்ட அங்கேயே தான் இருக்கா. இங்க வந்து அவளுடைய எக்ஸ்டெண்டட் எனர்ஜி தானே. இல்ல சொல்றோம் அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நேத்து கொஞ்சம் ஃபாஸ்டா சீக்கிரமா போயிட்டேன். எனக்கே கூட கொஞ்சம் சங்கடம். ஏன்னா அங்க புரோஹிதர் காத்துட்டு இருக்கா. சோ அதனால கிளம்ப வேண்டியதாயிடுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அதனால ஒரு கேள்வி வந்தது. எல்லாரும் சத்யநாராயண பூஜைனா என்னது, சத்யநாராயணர்னா என்னதெல்லாம் கேட்டாங்க. ஆக்சுவலி எங்க ஆபீஸ்ல நான் எவ்ரி மந்த் பௌர்ணமி முன்னாடி பண்ணுவோம் நாங்க. ஸோ அது அந்த சண்டே வந்தா எம்ப்ளாயீஸ் யாரும் இருக்க மாட்டாங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்றதுக்காக காலம்பரையே இல்லைன்னா சாயங்காலம் ஒன்று சந்தியா வந்தன டைம் அப்போ ஸ்டார்ட் பண்ணி அந்த கோதுளி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பசுக்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய அந்த டைம்ல காலையில இருந்து உபவாசம் இருந்து சாயங்காலம் பண்ணணும் சத்யநார விரதம் பண்ணும் பொழுது. இல்லைன்னா நம்ம அந்த விடியற் காலை, அதுக்கு நேரங்காலம்லாம் எதுவுமே கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம். பட் இட் வில் பி பெட்டர் நம்ம வந்து இந்த சுக்ல பட்சத்துக்கு முன்னாடி பண்ணும் பொழுது அது ரொம்பவுமே விசேஷமானது. என்னவோ பகவான் நமக்கு இவ்வளவு அதாவது அனுகிரகம் பண்ணிடுறதுக்கு அவருக்கு நாம எப்பவுமே தேங்க்ஸ் சொல்லணும்ன்ற ஒரு மனசு இருந்ததுனால, ஸோ அதனால ஆஃபீஸ்ல மாத்திரம் நாங்க வந்து எவ்ரி மந்த் அந்த இது வரும்பதுக்கு முன்னாடி சத்யநார பூஜை பண்ணுவோம் நாங்க. ஆக்சுவலி மாதாஜி நாங்க வந்து புதன்கிழமை இங்க பிரீஸ்ட் வந்து பண்ண போறாரு. இந்த புதன் வர புதன் வந்து என் பேரன் பிறந்த நாள். சோ நான் ஒரு அதான் 7 தானே, சோ 10 minutes இவா எல்லாரையுமே எல்லாரோட சங்கல்பமும் எடுத்துக்கிறேன் அந்த பிரீஸ்ட் கிட்ட காமிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுங்க. அதே இது இந்த டைட்ல தான் அவர் வருவார். நல்லா ரொம்ப நல்லா பண்ணுவார் அவர். ஹி இஸ் ஃப்ரம் இது திருப்பதி தான். நல்லா. ஓகே ஓகே ஓகே. Let us start with our session. So, அவருக்கு இன்னொரு பூஜை வேற இருக்கு, 9:30 எல்லாம் போகணும். ஸோ அதனால இல்லைன்னா ஜென்ரலி வில் வெயிட். ஸோ அவர் டைமிங்ஸ் நாம எடுத்துக்க கூடாது இல்லையா. புஷ்பமாதாஜி அட்மிட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राजकांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. स्वांचकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நாம இன்னைக்கு 8வது பதம் பார்க்க போகின்றோம். சா சம்ஹிதாம் பாகவதிம் கிருத்வானு கிரமய சாத்மஜம் சுகம் அத்யாபயாம் ஆஷ நிவృత్తి நிருதம் முனிஹி. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சம்ஹிதாம் பாகவதீம் கிருத்வானுக்ரம்ய சாத்மஜம் சுகம் அத்யாபயாமாஸ நிவృత్తి நிரதம் முனிஹி. அந்த சம்ஹிதாம் வேத இலக்கியத்தை பாகவதி பரமபுருஷ பகவானுடன் தொடர்பு கொண்டுள்ள கிருத்வா செய்த பின் அனுக்கிரமிய மீண்டும் திருத்துவதன் மூலம் மேலும் ஆத்மஜம் அவரது சொந்த மகனான சுகதேவ கோஸ்வாமி அத்தியாபயாம் ஆச கற்பித்தார். நிவృత్తి தன்னுணர்வு பாதை நிரதம் ஈடுபட்டிருந்த முனிவர். மொழிபெயர்ப்பு. மாமுனிவரான வியாசதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்து அதிலுள்ள பிழைகளை திருத்திய பின்
ஏற்கனவே தன் உணர்வு பாதையில் ஈடுபட்டிருந்த அவரது சொந்த மகனான ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமிக்கு அதை கற்பித்தார். பொருளுரை. இந்த ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீல வியாச தேவரால் தொகுக்கப்பட்ட பிரம்மசூத்திரங்களுக்கு அவராலேயே அளிக்கப்பட்ட இயற்கையான விளக்க உரையாகும். இந்த பிரம்மசூத்திரம் அல்லது வேதாந்த சூத்திரம் ஏற்கனவே தன் உணர்வு பாதையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு உரியதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதாலேயே ஒருவர் தன்னுணர்வு பாதையில் உடனடியாக ஈடுபாடு கொள்ளும் முறையில் அது தொகுக்கப்பட்டுள்ளது. அது முக்கியமாக தன் உணர்வு பாதையில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பரமஹம்சர்களுக்கு உரியது என்றாலும் பௌதிகவாதிகளாக இருப்பவர்களுடைய இதயங்களுக்கு உள்ளேயும் புகுந்து அது செயற்படக்கூடியதாகும். பௌதிகவாதிகள் புலனின்பத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இத்தகைய மனிதர்களும் கூட அவர்களுடைய பௌதிக நோய்களுக்குரிய வைத்தியம் பாகவதத்தில் இருப்பதை காண்பார்கள். சுகதேவ கோஸ்வாமி அவரது பிறப்பிலிருந்தே ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். அவருக்கு அவரது தந்தை ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பித்தார். ஸ்ரீமத் பாகவதம் எப்பொழுது தொகுக்கப்பட்டது என்பதை பற்றிய சில கருத்து வேறுபாடுகள் பௌதிக அறிஞர்களுக்கு இடையில் நிலவுகின்றன. ஆயினும் அது பரீட்சித்து மகாராஜனின் மறைவுக்கு முன்பும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவுக்கு பிறகும் தொகுக்கப்பட்டதாகும் என்பது பாகவதத்தின் ஸ்லோகங்களிலிருந்து தெளிவாகிறது. பரீட்சித் மகாராஜன் பாரத வருஷத்தின் அரசராக உலகை ஆண்டு வந்த பொழுது கலிபுருஷனை தண்டித்தார். வேத நூல்களுக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின் கணக்குகளுக்கும் ஏற்ப கலியுகம் துவங்கி இப்பொழுது 5000 ஆண்டுகள் ஆகின்றன. ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் 5000 ஆண்டுகளுக்கு முன் தொகுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். மகாபாரதம் ஸ்ரீமத் பாகவதத்திற்கு முன்பேயும் புராணங்கள் மகாபாரதத்திற்கு முன்பேயும் தொகுக்கப்பட்டவை ஆகும். அதுவே வெவ்வேறு வேத இலக்கியங்கள் தொகுக்கப்பட்ட நாளை பற்றிய ஒரு கணிப்பாகும். ஸ்ரீமத் பாகவதத்தை விவரமாக விளக்கும் முன்பாக நாரதரின் உபதேசத்தின்படி அதற்கு ஒரு சுருக்கமான உரை எழுதப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் நிவிருத்தி மார்க்கம் எனப்படும் வழியை பின்பற்றும் முறையை விளக்கும் விஞ்ஞானமாகும். பிரவருத்தி மார்க்கத்தை நாரதர் பயனற்றது என ஒதுக்கி தள்ளினார். இவ்வழிகள் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் இயல்பாகவே விரும்பும் வழியாகும். மனிதனின் பௌதீக நோயை குணப்படுத்துவதே ஸ்ரீமத் பாகவதத்தின் நோக்கமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த எட்டாவது பதம் என்ன சொல்கின்றது அப்படின்னும் போது, பாகவதம் வருவதற்கான காரணம், அதாவது ஸ்ரீமத் பாகவதம் எப்பொழுது ஏற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்களை அதாவது இங்கே பாத்தீங்க எடுத்துரைக்கின்றார் பிரபுபாதர் ஆக்சுவலி. ஸோ பிரபுபாதக்கி ஸ்ரீல பிரபாதக்கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அவருக்கும் நமஸ்காரங்களை தெரியும். ஏன்னா அவருடைய பிளாட்ஃபார்ம் இந்த இது கொடுக்கலன்னா நாமளும் இப்ப உட்காந்து பாகவதம் பேச முடியாது இல்லையா. அவருக்கு நம்மளுடைய மனப்பூர்வமான அதாவது நமஸ்காரங்களை தெரிவிக்கணும். ஷா சம்ஹிதாம் பாகவதிம் கிருத்வானுக்ரம்ய சாத்மஜம் சுகம் அத்யாபயாம் ஆஷ நிவர்த்தி நிரதம் முனிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல பகவான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வருகிறார் நம்ம மாமுனிவர் அப்படின்னா, மகாமுனிவரான வியாசதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்து அதில் உள்ள பிழைகளை திருத்திய பின் ஏற்கனவே தன்னுணர்வு பாதையில் ஈடுபட்டிருந்த அவரது சொந்த மகனான ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமிக்கு அதை கற்பித்தார். ஸோ இப்ப இனிஷியலா ஒரு சூத்திரமாக அவர் எழுதினது எல்லாமே தன்னுடைய பிள்ளைக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்லி கொடுக்கிறார். ஆக்சுவலி அவருடைய அதாவது சுகதேவ் கோஸ்வாமி பிறவியிலேயே பாத்தீங்கன்னாக்கா முக்தி பெற்ற ஆத்மா. ஸோ இந்த ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீல வியாச தேவரால் தொகுக்கப்பட்ட பிரம்ம சூத்திரங்களுக்கு அவராலேயே அளிக்கப்பட்ட இயற்கையான விளக்க உரையாகும். அதாவது பிரம்ம சூத்திரம் அல்லது பாத்தீங்கன்னாக்கா வேதாந்த சூத்திரம் அப்படின்ற அந்த இது சொல்ற அதற்கான அதாவது டீட்டெயில்டா இருக்கக்கூடிய இந்த விளக்க உரைகள் தான் ஸ்ரீமத் பாகவதம் என்பது அப்படின்னு நம்ம முன்னாடியே தெரியும். பட் இருந்த போதிலும் இங்கே மீண்டும் அதை விளக்குகின்றார் பிரபுபாதர்.
ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதாலேயே ஒருவர் தன்னுணர்வு பாதையில் உடனடியாக ஈடுபாடு கொள்ளும் முறையில் அது தொகுக்கப்பட்டுள்ளது. நம்ம மனசு பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சஞ்சலம் நிறைந்ததுதான், அடங்காதது. நம்ம அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னா இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம வாசிக்கிறதும் கேட்கிறதும் செய்வதால் நாம கொஞ்சமா இந்த பாதையிலிருந்து விலகி சென்றாலும் மீண்டும் அந்த பழைய பாதையை எடுத்துட்டு விட்டுடும் இந்த பாகவதமும் பகவத்கீதையும். சோ அது முக்கியமான தன்னுணர்வு பாதையில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பரமஹம்சர்களுக்கு உரியதென்றாலும், அதாவது முற்றிலுமே, அதாவது இப்ப எக்ஸாம்பிளா சுகதேவ் கோஸ்வாமி, அதாவது முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தான் நம்ம பாத்தீங்கன்னாக்கா பரமஹம்சர்களாக கருதப்படுகிறது. பௌதிகவாதிகளாக இருப்பவர்களே இதெங்களையும் புகுந்து இது செயற்படக்கூடியதாகும். நம்மள மாதிரி கிரகஸ்தர்களாக இருந்தாலும், ஏன்னா சூழ்நிலைக்கேற்றவாறு நம்மளுடைய சுபாவம் ஒரு சில சமயத்தில் அது தேவையற்ற ஒரு இதுவாக இருந்தாலும் அதாவது ஒரு பர்டிகுலர் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் கேட்பார், ஐ திங்க் 3rd சாப்டர் தான் நினைக்கிறேன். ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு இஷ்டமே இல்லைன்னா கூட ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா பாவ செயல் தூண்டுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்பாரு. அதுக்கு அதாவது காமம் என்பது அப்ப பகவான் அதுக்கான விளக்கத்தை கொடுப்பார். 3 நிலைகள் இல்லையா? அதாவது காமத்தினுடைய 3 நிலைகள் எவ்வாறு என்றால், அதாவது நெருப்பு புகையாலையும், அதுக்கப்புறம் கண்ணாடி தூசியாலையும், அதுக்கப்புறம் கருப்பையாலும் மூடி இருக்கிற மாதிரிதான் காமத்தினுடைய லெவல்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு பௌதிக உலகத்துல பௌதிகவாதியாக இருக்கக்கூடிய நாம் அந்த செயலை செய்யக்கூடாது என்று மனதளவில் நமக்கு அந்த திடமான நம்பிக்கை இருந்தாலும், சூழ்நிலை ஒரு சில சமயத்துல நம்ம கையில இல்லாதப்போ நம்ம அந்த டீவியேஷன், அதாவது அந்த பாதையிலிருந்து சற்று விலகினாலும் மீண்டும் அந்த ஒழுங்கான அந்த பாதையில திரும்பி வருவதற்கு பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையும் பாகவதமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நன்னிலையான ஒரு மார்க்கத்தை கொடுக்கின்றது. சோ அதாவது பௌதிகவாதிகள் புலனின்பத்தில் ஈடுபடுகின்றனர். ஆனால் அத்தகைய மனிதர்கள் கூட அவர்களுடைய பௌதிக நோய்களுக்குரிய வைத்தியம் பாகவதத்தில் இருப்பதை காண்பார்கள். சோ த சொல்யூஷன், தட் இஸ் த மெடிசன் ஃபார் த டிசீஸ். அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் டிசீஸ்க்கு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா மெடிசன் பாகவதத்தில் இருப்பதாக ரொம்ப அற்புதமாக பிரபுபாதர் எழுதியிருக்கார். ஆனால் இத்தகைய மனிதர்கள் கூட அவர்களுடைய பௌதீக நோய்களுக்கு வைத்தியம் பாகவதத்தில் காண்பார். சுகதேவ் கோஸ்வாமி அவரது பிறப்பிலிருந்தே ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். அவருக்கு அவரது தந்தை ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பித்தார். ஸ்ரீமத் பாகவதம் எப்பொழுது தொகுக்கப்பட்டது என்பதை பற்றி காலகட்டங்களை பற்றி பின்னாடி வரக்கூடியது. பரிஷித் மகாராஜாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி அவருடைய அந்த அந்திம காலம் 7 நாட்கள்ல இருக்கின்றப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாதப்ப அந்த சாபத்திலிருந்து அவர் ஒன்றும் பண்ண முடியாது, சாபத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதை ஏற்றுக்கொண்டவர் இனி 7 நாட்களில் தன்னுடைய மரணம் நிகழப்போகிறது என்பது போது அப்ப சுகதேவ் கோஸ்வாமியிடம் இருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாகவதத்தை கேட்டார். சோ பாகவதத்தை சுகதேவ் கோஸ்வாமி எடுத்துரைத்தார் என்றால் அதற்கு முன்னாலேயே பாகவதம் இயற்றப்பட்டு இருக்க வேண்டும். சோ அதாவது கலிபுருஷனை பாத்தீங்கன்னாக்கா தண்டித்தது ஹரிஷிக் மகாராஜா. வேத நூல்களும் ஜோதிட சாஸ்திரங்களும் கணக்குகளுக்கேற்ப கலியுகம் துவங்கி இப்பொழுது 5000+ ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் பாத்தீங்கன்னாக்கா 5000 years பிஃபோர் தான் இது எழுதப்பட்டது என்பது நமக்கு 100% கரெக்ட். சோ மகாபாரதம் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்தது. ஸ்ரீமத் பாகவதத்திற்கு முன்னாடியே புராணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதற்கு முன்னாடியே இயற்றப்பட்டதாகும். சோ இதுவே வெவ்வேறு வேத இலக்கியங்கள் தொகுப்பட்ட நாளை பற்றி ஒரு கணிப்பாகும். அப்ராக்சிமேட்டா நம்ம இங்கே விளக்குகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தை விவரமாக விளக்கும் முன்பாக நாரதரின் உபதேசத்தின்படி அதற்கு ஒரு சுருக்கமான உரை எழுதப்பட்டது. அதாவது சிம்பிளா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டீட்டெயிலா எழுதல, ஆனா சிம்பிளா எழுதியிருந்தார். ஸ்ரீமத் பாகவதம் நிவர்த்தி மார்க்கம் எனப்படும் வழியை பின்பற்றும் முறையை விளக்கும் முறையாகும். பிரவிற்த்திம்ச நிவர்த்திம்ச, அதாவது இது நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையில படிச்சிருக்கோம். செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது என்பதை நாம கண்டிப்பாக தெரிஞ்சென்று செய்யணும் இல்லையா? செய்யத்தகாத செயலை நாம கண்டிப்பாக தவிர்க்கணும். செய்யத்தகுந்த செயலை மட்டும்தான் நம்ம செய்யணும். அப்பொழுதுதான் நாம மீண்டும் இந்த உலகத்துல தவறி விழ மாட்டோம்.
இந்த பிரவத்திம்ச நிவத்திம்ச 2 இடத்துல பகவத்கீதையில வர்றது ஆக்சுவலி. ஸோ பயனற்றதை ஒதுக்கி விடுகின்றார். இவ்வழியைத்தான் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் இயல்பாகவும் விரும்பும் வழியாகும். மனிதனின் பௌதீக நோயை குணப்படுத்துவதே ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய நோக்கமாகும். எஸ் பிரேமா மாதாஜி, டிவி பிரேமா மாதாஜி கையை உயர்த்துங்க. சௌனிக உவாச்ச சவை நிவೃತ್ತಿ நிரதஹ சர்வத்ரோபேக்ஷஹோ முனிஹ கஷ்யவா பிரஹூதிம் ஏதாம் ஆத்மா ராம சமப்யசத். எஸ் வாசிங்க மாதா. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சவை நிவೃತ್ತಿ நிரதக சௌனக உவாச்ச சவை நிவೃತ್ತಿ நிரதக சர்வத்ரோபேக்ஷகோ முனிஹி கஸ்ய வா பிரகதீமேதாம் ஆத்மா ராம சமப்யசத். சௌனக உவாச்ச ஸ்ரீ சௌனகர் வினவினார். அவர் வை சந்தேகமின்றி, நிவிருத்தி தன்னுணர்வு பாதையில், நிரதக எப்பொழுதும் ஈடுபட்டிருந்தார், சர்வத்ர எல்லா விதத்திலும், உபேஷக சிரத்தையற்ற, முனிகி முனிவர், கஸ்ய என்ன காரணத்திற்காக, வா அல்லது பிரகதீம் பரந்ததான, ஏதாம் இந்த, ஆத்மா ராமா சுய திருப்தி கொண்டவர், சமப்யசத் கற்பதை மேற்கொண்டார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சௌனகர் சூத கோஸ்வாமியிடம் வினவினார். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி ஏற்கனவே தன்னுணர்வு பாதையில் ஈடுபாடு கொண்டிருந்தார். இதனால் சுய திருப்தி கொண்டவராக இருந்த அவர் ஏன் இத்தகைய ஒரு பரந்த நூலை கற்பதென்னும் சிரமத்தை மேற்கொண்டார்? பொருளுரை. பொதுவாக பௌதீக செயல்களை தொடர்ந்து தன்னுணர்வு பாதையில் நிலையாக ஈடுபடுவதே மக்களுக்குரிய வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். புலனுகர்வில் இன்பம் காண்பவர்கள் அல்லது உடல் நலத்தில் மட்டுமே அக்கறை கொண்டிருப்பவர்கள் கருமிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இத்தகைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கருமிகளில் ஒருவர் மட்டுமே தன்னுணர்வு பெற்று ஓர் ஆத்மா ராமாவாக மாறக்கூடும். ஆத்மா என்றால் தான் என்பதாகும். ஆராமா என்றால் இன்புறுதல் என்பதாகும். மிக உயர்ந்த இன்பத்தை தேடி அனைவரும் அலைகின்றனர். ஆனால் ஒருவரது ஆனந்தத்தின் அளவு மற்றொருவருடைய ஆனந்தத்தின் அளவிலிருந்து வேறுபட்டதாகும். ஆகவே கருமிகளால் அனுபவிக்கப்படும் இன்பம் ஆத்மாராம பக்தர்களால் அனுபவிக்கப்படும் இன்பத்திலிருந்து வேறுபட்டதாகும். ஆத்மாராமா பக்தர்கள் எல்லா விதத்திலும் பௌதீக இன்பத்தில் சிரத்தையற்றவர்களாகவே இருக்கின்றனர். ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி ஏற்கனவே இந்நிலையை அடைந்திருந்தார் என்றாலும் மிகச்சிறந்த இலக்கியமான பாகவதத்தை பயிலும் சிரமத்தை மேற்கொள்வதில் அவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. எல்லா வேத கல்விகளையும் கடந்து விட்டவர்களான ஆத்மாராமா பக்தர்களுக்கும் கூட ஸ்ரீமத் பாகவதம் இன்னும் மேலான கல்வியாக இருக்கிறது என்பதையே இது குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது குளோரிபிகேஷன் ஆஃப் பாகவதம் தான். மறுபடியும் அதே கண்டினியூவேஷன். சௌனிகர் சொல்கின்றார், சவை நிவೃತ್ತಿ நிரதஹ சர்வத்ரோபேக்ஷஹோ முனிஹி கஷ்யவா பிரகிருதிம் ஏதாம் ஆத்மா ராமஹ சம்பயசத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சௌனிகர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சௌனிகர் சுத கோஸ்வாமியிடம் கேட்கின்றார். ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி ஏற்கனவே என்ன அவர் முக்தி அடைந்த ஆத்மா, தன்னுணர்வில் நிலை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தான் யார் என்பது ஆத்ம ரூபத்தை கண்டிர அதிலே அந்த சுகத்தையே லயித்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி விடுதலை அடைந்த ஆத்மா. இதனால் சுய திருப்தி கொண்டவராக இருந்த அவர் ஏன் இத்தகைய ஒரு பரந்த நூலை கற்பதன் சிரமத்தை மேற்கொண்டார் அப்படின்ற ஒரு கொஷின் வைக்கிறார் ஆக்சுவலி. சோ பொதுவாக பௌதீக செயல்களை துறந்து தன்னுணர்வு பாதையில் நிலையாக ஈடுபடுவதே மக்கள் இது எல்லாருக்குமே இலக்கு என்னன்னாக்கா ஒரு பர்டிகுலர் காலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம தேங்க்யூ மாதாஜி, இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா
நாம சில காலம் தங்கி செல்வதற்காகவே இங்க வந்திருக்கின்றோம். ஆனா நம்மளுடைய இலக்கு என்ன? பக்தி செய்வது ஒன்றுதான். சோ இந்த வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன் அண்ட் சந்நியாசம், இது வர்ணாசிரம தர்ம பிரகாரம் நாம் அமைத்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. சோ இங்கே இருக்கக்கூடிய இந்த அந்தந்த வர்ணங்களுக்கு ஆசிரமங்களுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய கோட்பாடுகளை நாம வந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக வந்து பரிபாலிக்க வேண்டும். சோ இப்ப நாம் எல்லாருமே பௌதிக செயல்கள்ல ஈடுபடாம இருக்க முடியாது இல்லையா? சோ இந்த லோகத்துல இருக்கும் பொழுது நம்ம பௌதிக செயல்களில் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும், அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் எவ்வாறு ஈடுபட வேண்டும் என்பதுதான் வந்து நாம் அந்த மார்க்கத்தை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். பலன்கள் மேல் பற்றின்றி செயல்பட வேண்டும். சோ பௌதிக செயல்களில் ஈடுபட்டாலும் அவை அனைத்தும் பரமனுக்கு சமர்ப்பித்து விடுதல். சோ அந்த செயல்களுக்கான பலன்கள் வந்து பகவானை பார்த்துக்குவார். நம்ம வந்து நம்மளுடைய கடமை வந்து இந்த பணியை செய்வது ஒன்றுதான் நம்மளுடைய கடமை. பலன் வந்து பகவானுக்கு அர்ப்பணித்தல். சோ அவ்வாறு பொதுவாக பௌதிக செயல்களை துறப்பது என்பது தன்னுணர்வு பாதையில் நிலையாக ஈடுபடுவதே. அதாவது இந்த பலன்களை துறந்தால் ஆட்டோமேட்டிக்கலி நாமளும் வந்து செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்மாவினுடைய ரியலைசேஷனை வந்து உணர்வதற்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். புலன் நுகர்வில் இன்பம் காண்பவர்கள் அல்லது உடல் நலத்தில் மட்டுமே அக்கறை கொண்டிருப்பவர்கள் கருமிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதாவது சதா சர்வகாலமும் நம்மளுடைய அதாவது புலனுடைய திருப்தி அல்லது அதனை ரட்சிப்பதற்கே அதையே நம்ம வந்து ரட்சித்து கொண்டிருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதாவது நம்மளுடைய போக்கஸ் எல்லாம் நமக்கு மட்டும்தான், நம்மளுடைய சுயபுலன் மட்டும்தான். சோ அந்த மாதிரி இருப்பவர்களை வந்து கருமிகள் என்று, கஞ்சர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இத்தகைய ஆயிரக்கணக்கான கருமிகள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா யாரோ ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா ராமாவாக மாறக்கூடும். ஆத்மா என்றால் நம்ம வந்து செல்ஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுயம் என்று சொல்கின்றோம் இல்லையா? அது ஆராமா மீன்ஸ் இன்பத்தில், அதாவது தன்னிலேயே இன்புறுதல். இந்த தன்னிலே இன்புறுதல் என்பது பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை அல்லது பிரம்ம நிலையில் பகவானோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டவர்களால் மட்டுமே முடியும். சோ தன்னிலேயே நிலைத்து தன்னிலேயே திருப்தி உற்று அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை, இது மெய்ஞானத்தினோடு, அதாவது மெய்ஞானத்தோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வதால் வரக்கூடிய இன்பம். இது வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. மிக உயர்ந்த இன்பத்தை தேடி அனைவரும் அலைகின்றனர். ஆனால் ஒருவர் ஆனந்தத்தின் அளவு, என்னுடைய ஆனந்தத்தின் அளவு உங்களுடைய ஆனந்தத்தின் அளவாக இருக்காது. சோ அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஆனந்தத்தினுடைய அளவு பாத்தீங்கன்னாக்க வெவ்வேறு நிலைகள்ல இருக்கும். ஏனென்றால் நம்மளுடைய மனதுல நாம எப்படி இதை புரிந்து கொண்டிருக்கின்றோம், எப்படி இதை நாம வந்து கையாள்கின்றோம் இந்த பக்தியை, அதற்கேற்றவாறுதான் நம்மளுடைய இந்த நிறைவு என்பதும் பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தி என்பதும் அமையும் ஆக்சுவலி. ஆகவே கருமிகளால் அனுபவிக்கப்படும் இன்பம் ஆத்மாராம பக்தர்களால் அனுபவிக்கக்கூடும் இன்பத்திலிருந்து வேறுபட்டதாகும். அதாவது வித்தவுட் காட் சென்ட்ரிக் அண்ட் வித் காட் சென்ட்ரிக், அதனுடைய வித்தியாசம் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, இது ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்டது. இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருடைய சமர்ப்பணத்திற்கு ஏற்றவாறு அவர்களுடைய பக்தியினுடைய லெவல், அந்த தன்னிலே நிலைத்திருக்கக்கூடிய லெவல் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி ஆத்மராம பக்தர்கள் எல்லா விதத்திலும் பௌதிக இன்பத்தில் சிரத்தையற்றவர்கள். சோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய மனதை லயிக்க மாட்டார்கள். ஸ்ரீல சுகதேவ் கோஸ்வாமி ஏற்கனவே இந்நிலையை அடைந்தவர் தான், ஏனென்றால் அவர் முக்தி பெற்ற ஆத்மா. என்றாலும் மிகச்சிறந்த இலக்கியமான பாகவதத்தை பயிலும் ஸ்ரத்தையை மேற்கொள்வதற்கு அவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. சோ தன் தந்தை வந்து பாகவதத்தை எடுத்து சொன்னார் அவருக்கு இல்லையா? அதை வந்து கேட்கக்கூடிய அந்த நிலையில் இருந்தார் சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள். எல்லா வேத கல்விகளையும் கடந்து விட்டவர்களான ஆத்மாராம பக்தர்கள் கூட ஸ்ரீமத் பாகவதம் என்னும் இந்த மேலான கல்வியாக இருக்கிறது என்பதை இது குறிக்கிறது. சோ அதாவது முக்தி பெற்ற அந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஞானத்துல வந்து கண்டிப்பாக ஹையஸ்ட் லெவல்ல தான் இருப்பார். ஒருவர் முக்தி அடைகின்றார்கள் என்றால் பகவான் அவருக்கு ஞானத்தை வந்து அற்புதமாக வழங்கியிருப்பார். இருந்தாலுமே அந்த பாகவதத்தை பயில வேண்டும் என்ற ஆர்வம் என்பது அவர்களுக்கு இருந்தது. சோ பதம் 10 இப்ப வந்து யார் வாசிக்க? ஐ திங்க் லலிதா மாதாஜி நீங்க வாசிங்க. சூத உவாச்ச ஆத்மா ராமஸ்ஸ முனையோ நிர்கரந்தாக அபி உக்ரமே குர்வந்தி அஹை துஹீம் பக்திம் இத்தம் பூத குணே ஹரிஹி. எஸ் வாசிங்க.
जय श्री कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। सूत उवाच आत्मा रामाश्च मुनयो निर्क्रन्ता अपि उरुक्रमे कुर्वन्ति अहैतुकीं भक्तिम् इत्थं भूतगुणो हरिः। सूत उवाच சூத கோஸ்வாமி கூறினார், ஆத்மா ராமா, ஆத்ம திருப்தி அடைபவர்கள் பொதுவாக ஆன்மீக ஆத்மா தவிரவும் முனையக முனிவர்கள் நிரக்ரந்தா எல்லா பந்தத்திலிருந்தும் விடுபட்டவர்கள் அபி இருப்பினும் உருக்கிரமே மிகச் சிறந்த சாகசங்களை புரிபவருக்கு குர்வந்தி செய்கின்றனர். அகைத்துகிம் கலப்படம் இல்லாத பக்தி தொண்டு இத்தம் பூத அத்தகைய அற்புதமான குணங்கள் ஹரி பகவானின் மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், எல்லா வகையான ஆத்மாராமர்களும் ஆன்மீக ஆத்மாவில் இன்பம் காண்பவர்கள், முக்கியமாக தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றவர்கள், எல்லா வகையான பௌதீக பந்தத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டிருந்த பொழுதும் பகவான் பரமபுருஷ பகவானுக்கு கலப்படமற்ற தூய பக்தி தொண்டை செய்ய விரும்புகின்றனர். அதாவது பகவான் உன்னதமான குணங்களை பெற்றிருப்பதால் அவர் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் உட்பட அனைவரையும் கவர்ந்திருக்கிறார் என்பதையே இது குறிக்கிறது. பொருளுரை: பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரது தலைமைச் சீடராகிய ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியின் முன் இந்த ஆத்மாராம ஸ்லோகத்தை மிகவும் தெளிவாக விளக்கினார். இஸ்லோகத்தில் அவர் 11 விஷயங்களை சுட்டிக் காட்டுகிறார். அவை ஆத்மாராம, முனையக, நிர்கிரந்தக, அபிஹி ச உருக்கிரம, குர்வந்தி, அஹைதுகிம் பக்திம் இத்தம் பூதகுண மற்றும் ஹரிஹி. விஸ்வ பிரகாச சம்ஸ்கிருத அகராதியின்படி ஆத்மாராமா எனும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் உள்ளன. அவை பிரம்மம் பரமசத்தியம், உடல், மனம், முயற்சி, பொறுமை, புத்தி, பழக்கங்கள். முனைய எனும் சொல் பின்வருவோரை குறிக்கிறது: ஆலோசனை மிக்கவர்கள், மௌனமும் ஆழ்ந்த மனமும் கொண்டவர், தபஸ்விகள், மன உறுதி கொண்டவர்கள், துறவிகள், முனிவர்கள், ஞானிகள். நிர்கிரந்த எனும் சொல் பின்வரும் கருத்துக்களை கொண்டுள்ளது: அறியாமையிலிருந்து விடுபட்டவன், சாஸ்திர விதிகளுடன் எந்த தொடர்பும் இல்லாதவன், அதாவது கட்டுப்பாட்டு விதிகளுடன் சம்பந்தம் வைத்துக் கொள்ளாத முட்டாள்கள், எழுத்தறிவில்லாதவர்கள், சிறுவர்கள் போன்றவர்கள், ஒரு செல்வந்தன், பரம ஏழை. சப்த கோஷ அகராதிற்கு ஏற்ப நீ எனும் இணைச்சொல் பின்வரும் அர்த்தங்களுடன் உபயோகிக்கப்படுகிறது: நிச்சயம், கணக்கீடுதல், கட்டுதல் மற்றும் தடை செய்தல். மேலும் கிரந்த எனும் சொல் செல்வம், நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு கொள்கை, பாஷா, ஞானம் முதலான அர்த்தங்களில் உபயோகிக்கப்படுகிறது. உருக்கிரம என்றால் புகழுக்கு உரிய செயல்களை கொண்ட ஒருவர் என்று பொருள்படுவதாகும். கர்மா என்றால் அடி என பொருள்படும். உருக்கிரம எனும் இச்சொல் முக்கியமாக மிகப்பெரிய அடிகளால் முழு பிரபஞ்சத்தையும் அளந்தவரான பகவானின் வாமன அவதாரத்தை குறிப்பிடுவதாகும். பகவான் விஷ்ணு சக்தி வாய்ந்தவராவர். அவர் தமது அந்தரங்க சக்தியினால் ஆன்மீக உலகையும் பகிரங்க சக்தியினால் பௌதீக உலகையும் படைக்கிறார். இவ்வாறாக அவரது செயல்கள் பெரும் புகழுக்கு உரியவை ஆகும். அவரது சர்வ வியாபகமுடைய அம்சத்தினால் பரம சத்தியமாக அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். மேலும் தமது சுயமான உருவில் அவர் தமது வசிப்பிடமாகிய கோலோக விருந்தாவனத்தில் எப்போதும் இருக்கிறார். அங்கு அவர் பலவகைப்பட்ட உன்னத லீலைகளை நிகழ்த்துகிறார். அவருடைய செயல்களை மற்றவர்களுடைய செயல்களுடன் ஒப்பிட முடியாது. எனவே உருக்கிரம எனும் சொல் அவருக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாகும்.
சம்ஸ்கிருத சொல் வரிசைப்படி குர்வந்தி எனும் சொல் வேறொருவருக்காக செயற்படுவதை குறிக்கிறது. ஆகவே ஆத்மாராம பக்தர்கள் சுய திருப்திக்காக அல்லாமல் உருக்கிரம எனப்படும் பகவானின் திருப்திக்காக அவருக்கு பக்தி தொண்டை ஆற்றுகின்றனர் என்பதையே இது குறிக்கிறது. ஹேது என்பது காரணம் என்று பொருள்படும். ஒருவரது புலன் திருப்திக்கு பல காரணங்கள் உள்ளன. அவை பௌதீக இன்பம், யோக சக்திகள் மற்றும் முக்தி என்று வகைப்படுத்தப்படுகின்றன. இவை ஆன்மீகத்தில் முன்னேறி செல்பவர்களால் விரும்பப்படுபவை ஆகும். பௌதீக இன்பங்களை பொறுத்தவரை அவை எண்ணற்றவையாகும். மேலும் பௌதிகவாதிகள் மாயாசக்தியின் கீழ் இருப்பதால் அவர்கள் இந்த இன்பங்களை மென்மேலும் அதிகரித்துக் கொள்ள விரும்புகின்றனர். பௌதீக இன்பங்களின் எண்ணிக்கைக்கு முடிவே இல்லை. அவற்றை ஜட பிரபஞ்சத்தில் உள்ள யாராலும் முழுமையாக பெறவும் முடியாது. யோக சக்திகளை பொறுத்தவரை மொத்தத்தில் 8 உள்ளன. அவை மிகச்சிறிய உருவை பெறுதல், எடையின்றி இருத்தல், விரும்பக்கூடிய எதையும் அண்டைதல், ஜட இயற்கையை அடக்கி ஆளுதல், பிற ஜீவராசிகளை கட்டுப்படுத்துதல், கோலங்களை விண்வெளியில் பாய்ச்சுதல் முதலானவை. இந்த யோக சக்திகள் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. முக்தியும் 5 வகை பெற்றதாகும். ஆகவே மேலே குறிப்பிட்ட சுயநலங்களில் பற்று கொள்ளாமல் பகவானுக்கு தொண்டு செய்வதே தூய பக்தி எனப்படுகிறது. எல்லா வகையான சுயநில ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகைய தூய பக்தர்களால் சர்வசக்தி படைத்த பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் முழு திருப்தி அடைகிறார். பகவானின் தூய பக்தி தொண்டு பல்வேறு நிலைகளாக வளர்ச்சி அடைகிறது. ஜட உலகில் பக்தி தொண்டை பயில்வதில் 81 வகையான நிலைகள் உள்ளன. இந்நிலைகளுக்கும் மேலாக இருப்பது உன்னதமான பக்தி தொண்டாகும். சாதன பக்தி என்று அழைக்கப்படும் இது ஒரு தனிப்பட்ட நிலையை சேர்ந்ததாகும். சாதன பக்தி பகவானின் உன்னத அன்பு தொண்டாக முதிர்ச்சி அடையும் பொழுது அது மேலும் 9 நிலைகளில் படிப்படியாக வளரத் துவங்குகிறது. இந்நிலைகள் பின்வருமாறு: பற்று, அன்பு, பாசம், உணர்ச்சிகள், உறவு, விசுவாசம், பின்பற்றுதல், பரவசம் மற்றும் தீவிரமான பிரிவு துய. சுறுசுறுப்பற்ற ஒரு பக்தரின் பற்று பகவானின் உன்னதமான அன்பு எனும் நிலைவரை வளர்ச்சி அடைகிறது. சுறுசுறுப்பான ஒரு பக்தரின் பற்று விசுவாசம் எனும் நிலைவரை வளர்ச்சி அடைகிறது. நண்பனாக உள்ள ஒரு பக்தரின் பற்று பின்தொடரும் நிலைவரை வளர்ச்சி அடைகிறது. பெற்றோராக உள்ள பக்தர்களின் நிலையும் இதை போன்றதே ஆகும். மாதுரிய அன்பில் உள்ள பக்தர்களின் பற்று தீவிரமான பிரிவுத்துயர் எனும் நிலைவரை வளர்ச்சி அடைகிறது. இவை பகவானின் கலப்படமற்ற பக்தி தொண்டில் சில அம்சங்கள் ஆகும். ஹரி பக்தி சுதோதய எனும் நூலின்படி இத்தம் பூத எனும் சொல்லின் பொருள் பூரண ஆனந்தம் என்பதாகும். அருவ பிரம்ம உணர்வினால் அடையப்படும் ஆன்மீக ஆனந்தம் பசுவின் குழம்பினால் உண்டான குழியில் உள்ள மிக குறைந்த நீருடன் ஒப்பிடப்படுகிறது. பரம புருஷ பகவானை காண்பதில் கிடைக்கும் கடலளவு ஆனந்தத்துடன் ஒப்பிடும் பொழுது அது மிகவும் அற்புதமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சுயரூபம் மிக மிக கவர்ச்சி உடையதாக இருப்பதால் அது எல்லா கவர்ச்சிகளையும், எல்லா ஆனந்தத்தையும் மற்றும் எல்லா சுவைகளையும் ரசங்கள் உள்ளடக்கியதாக உள்ளது. இக்கவர்ச்சிகள் வலிமை மிக்கவையாக இருப்பதால் இவற்றிற்கு பதிலாக பௌதீக இன்பத்தையோ, யோக சக்திகளையோ அல்லது முக்தியையோ மாற்றிக்கொள்ள யாரும் விரும்புவதில்லை. இக்கூற்றை ஆதரிப்பதற்கு நியாயமான தர்க்கங்கள் எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒருவர் தனது சொந்த இயல்புக்கேற்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களால் கவரப்படுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களுக்கும் பௌதீக குணங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் உறுதியாக அறிய வேண்டும். அவரது குணங்கள் ஆனந்தம், அறிவு மற்றும் நித்தியத்தன்மை ஆகியவற்றை முழுமையாக கொண்டவை ஆகும். பகவானுக்கு எண்ணில் அடங்காத குணங்கள் உள்ளன.
பகவானின் ஒரு குணத்தினால் ஒருவர் கவரப்படும் பொழுது மற்றொருவர் வேறொரு குணத்தினால் கவரப்படுகிறார். சனகர், சனாதனர், சனந்தனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய 4 பிரம்மச்சாரி பக்தர்களை போன்ற பெரும் முனிவர்கள் பகவானின் மலர்பாதங்களில் அர்ப்பணிக்கப்பட்டிருந்த நறுமணமுள்ள மலர்களாலும் சந்தன குழம்பு தடவப்பட்டிருந்த துளசி இலைகளின் நறுமணத்தாலும் கவரப்பட்டனர். அதை போலவே சுகதேவ கோஸ்வாமி பகவானின் உன்னதமான லீலைகளால் கவரப்பட்டார். ஏற்கனவே முக்தி பெற்ற நிலையில் இருந்தார். இருப்பினும் பகவானின் லீலைகளால் அவர் கவரப்பட்டார். பகவானுடைய லீலைகள் பௌதீக குணங்களுடன் எவ்வித சம்பந்தமும் கொண்டிருக்கவில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது. அவ்வாறே இளம் கோபியர்கள் பகவானின் தேக அம்சங்களினால் கவரப்பட்டனர். பகவானின் பெருமைகளை பற்றி கேட்டதால் ருக்மணிக்கு அவரிடம் கவர்ச்சி ஏற்பட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவியின் மனதை கூட கவர்ந்து விடுகிறார். குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் அவர் எல்லா இளம் பெண்களின் மனங்களையும் கவர்ந்து விடுகிறார். வயது முதிர்ந்த பெண்களின் மனங்களை அவர் தாய்ப்பாசத்தால் கவர்கிறார். ஆண்களின் மனங்களை அவர் சிநேகம் மற்றும் தொண்டு செய்யும் மனநிலைகளில் கவர்கிறார். ஹரி எனும் சொல் பல அர்த்தங்களை கொண்டதாகும். ஆனால் அதன் முக்கிய அர்த்தம் என்னவென்றால், பகவான் அவரது பக்தரின் மனதில் உள்ள எல்லா அமங்கலத்தையும் அழித்து அவருக்கு உன்னதமான தூய அன்பை அளிப்பதன் வாயிலாக அவரது மனத்தை கவர்ந்து கொள்கிறார். கடும் துன்பத்தின் பகவானை நினைவிற்கொள்வதால் எல்லா வகையான துன்பங்களில் இருந்தும் ஒருவரால் விடுபட முடியும். தூய பக்தருடைய பக்தி தொண்டு பாதையில் உள்ள எல்லா தடங்கல்களையும் பகவான் படிப்படியாக அழித்து விடுவதால் கேட்டல், பாடுதல் போன்ற 9 வகையான பக்தி பூர்வமான செயல்கள் பக்தரிடம் வெளிப்படுகின்றன. பகவான் தமது சுய அம்சங்களினாலும் உன்னதமான இயல்புகளினாலும் தூய பக்தரின் மனதை கவர்ந்து இழுக்கிறார். அவரிடம் உள்ள கவர்ச்சி மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் தூய பக்தர் ஒருவர் 4 மத கொள்கைகளில் எதனிடமும் பற்று கொள்வதே இல்லை. இவையே பகவானின் உன்னதமான குணங்களில் உள்ள கவர்ச்சிகரமான அம்சங்கள் ஆகும். மேலும் இக்கருத்துடன் அபி மற்றும் ச எனும் சொற்களை இணைப்பதால் இதன் அர்த்தத்தை எல்லையற்ற விதத்தில் அதிகரிக்க முடியும். சம்ஸ்கிருத இலக்கணப்படி அபி எனும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் உள்ளன. எனவே இஸ்லோகத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் கூறுவதன் வாயிலாக ஒரு தூய பக்தரின் மனதை கவரக்கூடிய எண்ணில் அடங்காத தெய்வீக குணங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இருப்பதை நாம் காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு பெரிய பர்பட் எழுதியிருக்காரு நம்ம பிரபுபாதர். ஸோ இதற்கான விளக்கத்தை நம்ம ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி தான் படிக்கணும். சூத வாச்ச ஆத்மா ராமஸ்தா முனையே சா சா முனையோ நிர்கிரந்தாக அபிஹி அபிஹி எல்லா வார்த்தைகளுக்குமே ரொம்ப அற்புதமா இங்க விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. உருக்கிரமே குர்வந்திஹி அஹை துகீம் பக்திம் யுத்தம் பூத குணோ ஹரிஹி ஹரி என்ற நாமத்திற்கும் பாத்தீங்கன்னாக்கா விளக்கம் இருக்கு. சோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வார்த்தைக்குமே இங்க இந்த ஸ்லோகத்துல விளக்கத்தை பகவானை பற்றியானது இந்த ஒவ்வொரு வார்த்தையுமே அதற்கான விளக்கங்களை இங்கே கூறப்படுகின்றது. சுத கோஸ்வாமி சொல்றாரு, எல்லா வகையான ஆத்மா ராமர்களும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றவர்கள், அவர்களுக்கு தான் ஆத்மா ராமர்கள் என்று சொல்கிறார்கள். சோ ஆன்மீக ஆத்மாவில் இன்பம் காண்பவர்கள், பௌதிகத்தில் கிடையாது. முக்கியமாக தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றவர்கள் எல்லா வகையான பௌதிக பந்தத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்த போதிலும்
அதாவது இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் விடுபட்டிருக்கின்றார்கள். ஒன்ஸ் தே அட்டைன் த செல்ஃப், அதாவது தான் யார் என்பதை உணர்ந்த அந்த நிலைக்கு சென்ற அந்த ஆத்மாக்கள், அது பார்த்தீங்கன்னாக்க விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடைகின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள் இந்த பௌதிக லோகத்தில் இருந்துட்டு பௌதிக செயல்கள் செய்து கொண்டிருந்தாலும் அதனுடைய பலன்களுக்கு அவர்கள் என்றைக்குமே சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள். பரமபுருஷ பகவானுக்கு கலப்படமற்ற, அதாவது அனன்ய பக்தி, தூய பக்தி தொண்டை செய்ய விரும்புகின்றனர். ஒருவர் அனன்ய பக்தியை செய்யும் பொழுது மட்டுமே நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தியை பெறுகின்றோம். நாம் எந்த விதமான பக்தி செய்தாலுமே அதுல எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய அந்த அனன்ய பக்தி செய்தால் மட்டும்தான் நம்ம ஆத்ம சுத்தி கிடைக்கும். ஆத்ம சுத்தி கிடைச்சால்தான் ஆத்ம ரூபத்தை காணக்கூடிய மார்க்கமும் நமக்கு ஏற்படும். அதாவது பகவான் உன்னதமான குணங்களை, எல்லையற்ற குணங்கள் பகவானுக்கு ஆக்சுவலி நம்மளால கணக்கு வைக்க முடியாது. அதுல சிலவற்றை எல்லாமே ஒரு ஹைலைட்ஸா தான் இங்க பாத்தீங்கன்னாக்கா பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் உட்பட அனைவரையுமே கவர்ந்தெழுக்கின்றார் என்பதை இது குறிக்கின்றது. நமக்கு ஆல்ரெடி தெரியும் 5 விதமான சம்பந்த முறைகள் இல்லையா? அதாவது சாக்கியரசா, அதுக்கப்புறம் சாந்தரசா, அதுக்கப்புறம் தாசியரசா, அதுக்கப்புறம் மாதுரிய ரசா, அண்ட் தென் பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு பேரண்டல் இது இருக்கு இல்லைங்களா, அது வாத்சல்ய ரசா. இந்த 5 ரசங்கள் பாத்தீங்கன்னா அதன் மூலமா எக்ஸ்பிளனேஷனும் இங்க கொடுத்திருக்கார். பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நாம் எந்த உறவு முறையில பகவானை நம்ம சேவிக்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த உறவு முறையை எடுத்து செல்லப்படுகின்றது. சோ அதனால கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களை பாத்தீங்கன்னா தன்னோட பாத்தீங்கன்னாக்கா பகவான் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறார். சோ சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா ராமா என்ற அந்த ஸ்லோகத்திற்கே பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு விளக்கங்கள் கொடுத்திருக்கார்? 11 விளக்கங்களை கொடுத்திருக்கார். ஆத்மா ராம என்பது முனையக, அதாவது நிர்கிரந்தக, அதாவது இன்னொரு வார்த்தை, அதுக்கு ஈக்குவலண்டான வார்த்தை இது எல்லாமே. ஆத்மா ராமா என்பது அந்த அதாவது நிலை. ஒரு ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி அந்த விடுதலை அடையக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறதுக்கு தான் ஆத்மராமா என்றது. சோ ஒரு முனிவரால அந்த நிலையை அடைய முடியும் இல்லையா? நிர்கிரந்தக அபிஹ ச உருக்கிரமஹ குர்வந்தி அஹைதுகிம் பக்திம் இத்தம் பூத குணக மற்றும் ஹரிஹி, இது எல்லாமே ஒன்றே தான் குறிக்கின்றது, ஆத்மாராவை தான் குறிக்கின்றது. சோ விஸ்வ பிரகாஷக, விஸ்வம் என்றால் இந்த லோகம், இந்த லோகத்தினுடைய அதாவது பிரகாசத்தை பற்றி சொல்ல சமஸ்கிருத அந்த அகராதிப்படி பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாராமா என்னும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் உள்ளன. சோ அந்த கிரந்தத்துப்படி என்ன இருக்கிறதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. பிரம்ம சத்தியம், ஒருவர் அந்த ஆத்மராமம் என்ற அந்த நிலையை அடைந்தால் பிரம்ம நிலை அல்லது சமாதி நிலையை அடைந்திருப்பார்கள். அந்த பரமத்தை அவர்கள் உணரக்கூடிய சக்தியை பெற்றிருப்பார்கள். பரம சத்தியம் எது என்பதை பகவாத்மா, அதாவது பகவான் யார் அந்த அப்படிங்கிற அந்த நிலையை அறியக்கூடிய, அவருடைய ரூபத்தை காணக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அதற்கு அவர்களுக்கு திவ்யமான புலன்களும் பகவானே அவர்களுக்கு வழங்குகின்றார். இந்த உடல், மனம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம உபயோகப்படுத்துகின்றோம் இங்க இல்லையா? சோ உடல் இருந்தால்தான் ஆத்மா குடிக்கொள்ள முடியும். ஆத்மா குடிக்கொண்டு இந்த உடல்ல குடிக்கொண்டால் மட்டுமே அது நன்னிலை அடைய முடியும். மனதை கட்டுப்படுத்தினால்தான் பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஆத்ம சுத்தி ஏற்படும். அதனால ஆத்மராம நிலையை அடைய முடியும். முயற்சி, அதற்காக பிரயத்தனங்கள், பொறுமையாக கையாளுதல், எந்த ஒரு சூழ்நிலையுமே அவர்களுடைய இயல்பு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நிதான புத்தியுடைய மனிதராக இருப்பது. ஆக்சுவலி அதற்கேற்றவாறு புத்தியும் செயல்படும். பழக்கங்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுபாவங்கள். சோ ஒருவருடைய சுபாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்திற்கு ஏற்பட்ட அதாவது உகந்ததாக இருக்க வேண்டும். சோ நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாமே சத்துவகுணத்துல கொஞ்சம் மேலோங்கி இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் நாம உணர முடியும். முனையக என்னும் சொல்லுக்கு பின்வருவோரை குறிக்கின்றது. அதாவது ஆலோசனை மிக்கவர்கள். முனைய மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா முற்றும் துறந்த முனிவர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றது. ஆனா அவர்களுடைய நிலை அந்த நிலைக்கு, அந்த முற்றும் துறக்கக்கூடிய அந்த நிலைக்கு செல்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய திங்கிங் எபிலிட்டி, அதை வச்சு நம்ம கண்டிப்பாக அவர்களை எவாலுவேஷன் பண்ணலாம். அதுவும் அவங்க தட் இஸ் ஒன் ஆஃப் த கிளாசிபிகேஷன், அதாவது குவாலிஃபிகேஷன் கூட சொல்லலாம். ஸோ ஆலோசனை கண்டிப்பாக இருக்கும். எதையுமே தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய திறனை படைத்தவர்களாக இருப்பர். மௌனம், அதிகமாக பேச மாட்டார்கள்.
ஆழ்ந்த மனமும் கொண்டவர்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சிந்தனையில் எப்பொழுதுமே லயித்திருப்பார்கள். தபஸ்விகள் தபஸ் செய்வாங்க. மன உறுதி கொண்டவர்கள், திடமான மன உறுதியை கொண்டவர்கள். துறவிகள், முனிவர்கள், ஞானிகள், இது எல்லாமே ஒன்றுதான் மீனிங். ஆனா ஒரு வார்த்தையில பாத்தீங்கன்னாக்கா சில அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த வார்த்தையினுடைய குவாலிட்டி வச்சு அந்த அந்த இதுக்கு நம்ம இப்ப மன உறுதி கொண்டவர்கள் என்றால் திடமான மன உறுதியை கொண்டவர்கள். சோ இது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன், முனிவராக இருப்பதற்கான ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நிர்கிரந்தக அப்படின்னும் பொழுது, கிரந்தா என்றால் புஸ்தகம் ஆக்சுவலி. சோ சொல் பின்வருமான கருத்துக்களை கொண்டது. அறியாமையிலிருந்து விடுபட்டவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிர்கிரந்தக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அவன் எதுவும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் அதற்கேற்றவாறு ஞானத்தை அவன் வந்து பெற்றிருக்கின்றான். அறியாமையிலிருந்து ஞானத்தினுடைய ஒளியில் திளைத்திருக்கின்றான். சாஸ்திர விதிகளுடன் எந்த தொடர்பும் இல்லாதவன், அதாவது கட்டுப்பாட்டு விதிகளுடன் சம்பந்தம் வைத்துக் கொள்ளாத முட்டாள்கள், எழுத்தறிவில்லாதவர்கள், சிறுவர்கள் போன்ற. அதாவது பாத்தீங்கன்னா சாஸ்திர நிர் என்றால் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இல்லை என்பது, நான் நீ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்லை என்பது. சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இது பிரகாரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சில இதெல்லாமே அறியாமையில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய சில இதெல்லாமே நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த இகலோகத்துல பிறக்கும் பொழுது அறியாமையால் தான் பிறந்தோம். அந்த பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த தன்மையை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. செல்வந்தன், ஒரு செல்வந்தன் கூட பாத்தீங்கன்னாக்கா அவன் அறியாமல் இருப்பதற்கு வழி இருக்கு ஆக்சுவலி. பரம ஏழை, அவனுக்கும் வந்து ஞானம் என்பது இருக்காது. இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸா கொடுத்திருக்காங்க. சப்த கோஷ அகராதிப்படி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிக்ஷனரி அதன்படி நீ என்னும் இணைய சொல் பாத்தீங்கன்னாக்கா பின்வருமாறு அர்த்தங்களுடன் உபயோகப்படுத்துகின்றன. எந்த இடத்துல இந்த வார்த்தை உபயோகப்படுத்துறோமோ அதற்கேற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மீனிங் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனா இதெல்லாமே வந்து டிஃபரெண்டா நம்ம வந்து இந்த தெரிந்து கொள்ள வெவ்வேறு அர்த்தங்கள் உண்டு என்பதை நாம இங்க புரிந்து கொள்ளணும். நீ என்பது நிச்சயமாக, கணக்கீடுதல், கட்டுதல் அல்லது தடை செய்தல், மற்றும் கிரந்தக என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா நிரூபிக்க வேண்டிய ஒரு கொள்கை, செல்வம், பாஷ ஞானம். அதாவது கிரந்தா என்றாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா புஸ்தகம். ஒரு புஸ்தகம் என்ன கொடுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு பகுத்தறிவோ அல்லது ஞானத்தையோ விளக்குவதுதான் புக். அதாவது ஒரு புக்கை படிச்சோம்னாக்கா அதுல இருந்து நம்ம என்ன டேக் ஹோம் எடுத்துக்கிறோம் இல்லையா, ஞானம் என்ன அதுல வந்து வர்றது, அதேதான் இங்க வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கொள்கை. அதாவது அந்த புக்கினுடைய சாராம்சம் பாத்தீங்கன்னாக்கா அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டியது எல்லாமே. செல்வம், இது செல்வத்தையும் குறிக்கின்றது. அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய வார்த்தையையும் குறிக்கின்றது. உருக்கிரம என்ற சொல் என்ன என்றால் புகழுக்குரிய செயல்களை கொண்டவ ஒரு நபர். அதாவது எல்லா ஹையஸ்ட் லெவல் யாருன்னா பகவான் தான் இல்லையா. நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா we are not at all should be considered only actually. சோ புகழுக்குரிய செயல்களை கொண்ட ஒருவர். சோ பகவான் தான் எதை வேணாலும் செய்வார். கண்ணாலேயே சாப்பிடுவார், காலாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரால் வந்து சுவாசிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு புலனை இன்னொரு புலனுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய திறன் வந்து பகவானுக்கு மட்டும்தான் உண்டு, நமக்கு கிடையாது. அவர் அங்கிருந்து கையை நீட்டினா நம்ம கிட்ட வர அளவுக்கு கூட அவ்வளவு நீண்ட கைகள் உண்டு அவருக்கு. சோ அந்த மாதிரி எல்லாவற்றிலுமே ஹையஸ்டா இருக்கிறவர் தான் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். கர்ம என்றால் அடி என பொருள்படும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கர்மம் என்றுதான் சொல்கின்றோம். அதற்கு இன்னொரு நாமமும் கூட பாத்தீங்கன்னாக்கா அடி. சோ உருக்கிரம என்னும் சொல் முக்கியமாக மிகப்பெரிய அடிகளால் முழு பிரபஞ்சத்தை அளந்தவரான பகவான் வாமன அவதாரத்தை குறிப்பிட்டதாகும். அதாவது 3 அடி, அதாவது 3 அடிதான். 2 அடி அளந்த உடனே என்டையர் உலோகங்களையுமே எல்லாவற்றையுமே அளந்து விட்டார். 3வது அடி எங்கே அளக்கணும்னு தெரியாம பாத்தீங்கன்னாக்கா வலிச்சக்கர மகாராஜாட்ட கேட்கும்பொழுது அவருடைய தலையே அவர் கொடுத்தார் ஆக்சுவலி. சோ அது மாதிரி 3 அடி, அந்த 3 அடி நிலத்திலே அடி என்றால் அதாவது மொத்தமே எல்லா செயல்களுமே வந்து அவர் ஒரு பாதத்தை வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லா லோகங்களையுமே அவர் கவர் பண்றார் என்றால் அந்த லோகத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாமே அதற்குள் வந்து அவருடைய கட்டுக்குள் இருக்கின்றது என்பது பொருள் ஆக்சுவலி. சோ அதனால்தான் கர்மா என்றால் அடி எனப்படும். அதாவது எந்த இடத்துல இதை நாம் அப்ளை பண்றோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. சோ பகவானின் வாமன அவதாரத்தை குறிப்பதாகும். பகவான் விஷ்ணு சக்தி வாய்ந்தவர் ஆவார்.
அவர் தமது அந்தரங்க சக்தியினால், அதாவது இன்டர்னல் பொட்டன்சி, ஆன்மீக உலகையும் பகிரங்க சக்தியால், அதாவது எக்ஸ்டர்னல் எனர்ஜியால பாத்தீங்கன்னாக்க இந்த பிரபஞ்சத்தையும், அதாவது பௌதிக உலகையும் படைத்தார். இவ்வாறாக அவரது செயல்கள் பெரும் புகழக்குரியவை ஆகும். அவரது சர்வ வியாபகமுடைய அம்சத்தினால் பரமசத்தியமாக அவர் எங்கும் நிறைந்திருக்கின்றார். அதுக்கப்புறம் மேலும் அவர் தனது சுயமான உருவில் பாத்தீங்கன்னாக்கா அவர் தமது வசிப்பிடம் ஆகிய கோலோக விருந்தாவனத்திலும் எப்பொழுதும் இருக்கின்றார். எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். அவரின்றி எதுவுமே இல்லை என்பது நாம தெரிந்து கொள்ளணும். அங்கு அவர் பல வகைப்பட்ட உன்னத லீலைகளை நிகழ்த்துகிறார். அங்கே கோப கோபீஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களோட அவருடைய அங்கே லீலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவருடைய செயல்களை மற்றவர்களுடைய செயல்களோட ஒப்பிடவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்திலுமே அவருடைய இருக்கின்றார். அந்தந்த இடத்திற்கு தகுந்த வேலைகளை அவர் செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றார். நாம வந்து ஒரே ரூபத்துலதான் இருக்கும். அந்த ஒரு ரூபத்துல சம்பந்தப்பட்ட செயலையே நம்மளால வந்து கரெக்டாக முடிக்க முடியறது கிடையாது இல்லையா? ஆனா பகவான் எல்லா இடங்களில் இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா அவரவர் அந்தந்த இடத்திற்கு தகுந்த வேலைகளை வந்து அவர் அழகா செஞ்சிட்டு இருக்கார். எனவே உருக்கிரம என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ஒருத்தருக்கு மட்டுமே பொருந்தும். நம்ம எல்லாம் அதை வந்து உபயோகப்படுத்தவே கூடாது. நெக்ஸ்ட் சமஸ்கிருத சொல் படி பாத்தீங்கன்னாக்கா குர்வந்தி என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா வேறு ஒருவருக்காக செயற்படுவதை குறிக்கின்றது. அதாவது நாம் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய சேவகத்தை பற்றி சொல்வதுதான் பாத்தீங்கன்னாக்கா குருவந்தி. ஆகவே ஆத்மாராம பக்தர்கள் சுய திருப்திக்காக எப்பொழுதுமே, தன்னுடைய புலன் திருப்திக்காக அவர்கள் எப்பொழுதுமே செயல்பட மாட்டார்கள். உருக்கிரம என்னும் பகவானுடைய திருப்திக்காக எப்பொழுதுமே சதவா சர்வகாலமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பக்தர்கள் வந்து அவருக்கு தூய பக்தி தொண்டு செய்வதில் ஒன்றுதான் இலக்காக இருப்பார்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாராம பக்தர்களுடைய இயல்பும் கூட. சோ குருக்கிரம என்பது பாத்தீங்கன்னாக்கா குருவந்தி என்பது நாம வந்து செயல்படும், இன்னும் மற்றவர்களுக்காக செயல்படுவதுதான் குருவந்தி. சோ ஆத்மாராம பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு திருப்தி செய்வதற்காக தாங்கள் வந்து அந்த பக்தி சேவையில ஈடுபடுகிறார்கள். ஹேத்து என்பது காரணம். ஹேத்து என்னும் அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்றால் ரீசன், அதாவது காரணம் என்று பொருள்படும். ஒருவருடைய புலன் திருப்திக்காக பல காரணங்கள் உண்டு இல்லையா? சோ இந்த புலன் திருப்தி என்பது நாம எந்த பாதையில எடுத்துட்டு போகிறோம் என்றது முக்கியம். ஆன்மீக பாதையில இல்லை பௌதிக பாதையில. சோ இவை பௌதிக இன்பம், யோக சக்திகள் மற்றும் முக்தி என வகைப்படுகின்றன. பௌதிக இன்பம் என்பது கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. யோக சக்திகள் என்பது இந்த சித்திகள், அதாவது யோக நிலையில் வந்து நிலை பெறுதல். ஆனா முக்தி என்பதோ பகவானுடைய திருநாட்டை அடைவது. இவை ஆன்மீகத்தில் முன்னேறி செய்பவர்களால் விரும்பப்படவை ஆகும். பௌதிக இன்பங்களை பொறுத்தவரை அவை எண்ணற்றவை. ஆனா எல்லாமே வந்து டெம்பரவரி தான். அது சில காலம் தொடங்கி சில காலம் மட்டும்தான் இருக்கும். ஒருவர் கடினமான சூழ்நிலையில இருக்கார் என்றால் அதுவும் வந்து சொற்ப காலம்தான். அதே மாதிரி சுகமான காலங்கள் இருக்கின்றார்கள் என்றால் அதுவும் சொற்ப காலம்தான். இதுதான் பௌதிக இயற்கையினுடைய நேச்சரே. சோ மேலும் பௌதிகவாதிகளுடைய மாயாசக்தி பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே மாய சக்தியில் கட்டுண்டவர்கள். அவற்றை இந்த ஜடப்பமரத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள யாராலும் முழுமையாக பெறவும் முடியாது. சோ பௌதிக இன்பங்கள் எண்ணிக்கைக்கு முடிவே கிடையாது. ஆனா அது எல்லாமே வந்து மொத்தமா நம்மளால யாராலுமே பெற முடியாது. எல்லாத்துக்குமே லிமிட் தான். யோக சக்திகளை பொறுத்தவரையில் மொத்தத்தில் 8 உள்ளன. அவை என்னென்னு சொல்லியிருக்காங்க. மிகச்சிறிய உருவை ஏற்றுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அணு அளவுக்கு கூட பகவான் அந்த இதுலயும் பகவான் இருக்கின்றார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் எடையின்றி இருத்தல், அதாவது வெயிட்லெஸ். நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க அதாவது நம்ம சிறு வயதிலே பிசிக்ஸ் படிச்சிருப்போம் இல்லையா? மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியாது. இனர்ஷியா என்றால் ஒரு பொருளை வந்து நம்ம வந்து ஒரு பந்தையே நம்ம மேல எழுதினாலும் அது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கீழே இழுத்து வந்து தள்ளும் இல்லையா? சோ அதே மாதிரிதான் அந்த எடையற்ற தன்மை, மாஸ் அண்ட் வெயிட், இந்த டிஃபரன்சியேஷன் எல்லாம் நம்ம படித்திருப்போம். நம்ம வந்து சின்ன வயசுல வந்து பிசிக்ஸ், அதாவது 6th 7th ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் படிச்சிருப்போம். சோ மொத்தத்தில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாரமற்ற நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிற கோள்களுக்கெல்லாம் நம்ம செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த பூமியில வந்து பிகாஸ் ஆஃப் இந்த பூமியினுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு ஏத்த மாதிரி நம்மளால வந்து பேலன்ஸ்டா இருக்க முடியுது. ஆனா பிற கிரகங்களுக்கு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாடி பாத்தீங்கன்னாக்கா வெயிட்லெஸ். இந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன் எல்லாம் பண்ணி இந்த இதெல்லாமே வந்து லான்ச் பண்றாங்க இல்லையா? சோ அத PLSV இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லான்ச்சிங் எல்லாமே பண்றாங்க.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மேல் ஆராய்ச்சிக்கு எல்லாமே சேட்டலைட் எல்லாம் இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா கோள்கள் எல்லாம் அந்த வெவ்வேறு கோள்கள் இந்த கிரகத்துக்கு அனுப்புறது அந்த கிரகத்துக்கு அனுப்புறது இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மேல போக போக பாத்தீங்கன்னாக்கா வெயிட்லெஸ் தன்மை தான் அது கொடுக்கும். ஆக்சுவலி அந்த மாதிரி எடையின்றி இருத்தல், விரும்பக்கூடிய எதையுமே அடையுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சித்திகளை பற்றி சொல்வது, ஜட இயற்கையை அடக்கி ஆளுதல், அதாவது பவர் இருக்கக்கூடிய அந்த செயல், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பவர், பிற ஜீவராசிகளை கட்டுப்படுத்துதல், அதாவது அடுத்தவங்கள வந்து கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது, கோள்களை விண்வெளியில் பாய்ச்சுதல், இதுதான் நான் சொன்னது. ஸோ கோள்கள், செயற்கை கோள்கள் தான் நாம இங்க எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஏதோ ஒரு அப்ளிகேஷனுக்காக, அதாவது சயின்டிபிக் அப்ளிகேஷனுக்காக தான் அதெல்லாம் செய்து நம்ம வந்து வேறு ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிரகத்திற்கு செல்லுதல், அதை பாய்ச்சுதல். இந்த யோக சக்திகள் பாகவதத்தில் குறிப்பிட்டுள்ளவை உள்ளன. முக்தியையும் 5 வகைப்படும். முக்தியும் 5 வகைப்பட்டதாகும். அதாவது இது 5 சம்பந்தங்களை பற்றியதாகும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தாசியரசா, சாக்கியரசா, சாந்தரசா, அதுக்கப்புறம் வந்து மாதுரிய ரசா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசா. இந்த 5 வகை இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதே மாதிரி முக்திகளும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதுல படிச்சிருக்கோம். நம்ம என்னது பக்தி ரசாமிருத சிந்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட இணையிறது இல்லையா. இரண்டாவது இங்கே வந்து பகவானுக்கு என்ன சேவகம் செய்து கொண்டிருந்தோமோ அதே சேவகத்தை பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டுக்கு சென்று சேருவது, அங்கேயும் அதை கான்டினியூ பண்றது. மூன்றாவது அவருடைய வைபவங்கள்ல சிலதை வந்து அவருடைய வைபவங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாண்டவர்களில் நான் அர்ஜுனன் அப்படின்னாக்கா அந்த ரூபத்துல பகவானை நம்ம வந்து அந்தந்த ரூபங்கள்ல இருக்கார் என்பதை சொல்கின்றோம் இல்லையா. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை. கம்பேனியன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீசுக்திகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த ஆயுதங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி கம்பேனியனாக இருக்கக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்து அவருடைய ரூபத்துல இருக்கக்கூடிய சில குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு வர்றது, அவர் ரூபங்கள்ல என்ன இருக்கோ அதுல வந்து நமக்கு அதை வந்து அடைய பெறுது. இதுதான் வந்து 5 விதமான முக்திக்கு வழிகள் என்று நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே வர்றது இது படிச்சிருக்கோம் நம்ம வந்து இல்லையா. ஆகவே மேலே குறிப்பிட்ட சுயநலங்களில் பற்று கொள்ளாமல் பகவானுக்கு, அதாவது முக்தி நம்ம இப்படியெல்லாம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். பேசிக்கலி நம்ம முக்தி அடையணும்ன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூட நமக்கு தேவையே கிடையாது. நமக்கு எது நன்மையோ பகவான் வழங்குவார் அப்படிங்கிற அந்த இது. ஆனா இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இலக்கு தேவை. ஆனா பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னேறி ஒரு நல்ல பேலன்ஸ்டு பொசிஷன்ல வந்தவங்களுக்கு வந்து முக்திக்கான ஆவல்கள் கூட இருப்பதே கிடையாது. ஸோ எஸ்பெஷலி பிரம்மத்தோட இணையக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீகத்தினுடைய சம்பந்தம், ஆசைகளை அதாவது அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக ஆசையாக ஆகிறது அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் தவறி இந்த லோகத்திற்கு திரும்பி வருகிறார்கள் என்றும், ஏனென்றால் அவர்கள் பிரம்ம ஜோதியில் போய் கலக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியும் இல்லையா. பகவானுடைய பிரகாசத்தில் சென்று கலந்து விடுகிறார்கள், அதாவது அவரோட உடலிலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசத்துல போய் மறிஞ்சாராங்க. ஸோ ஆனால் அதுவும் ஒரு பௌதிக ஆசையாகவே கருதப்படுகின்றது. ஸோ நம்ம அந்த பிரம்ம இதுல படிச்சிருந்தோம் இல்லைங்களா, பக்தி ரசாமிரத சிந்து நீங்க ஒரு வாட்டி படிச்சீங்கன்னாக்கா அதுல இது தெரியும். மேலே குறிப்பிட்ட சுயநலங்களில் பற்று கொள்ளாமல் பகவானுக்கு தொண்டு செய்வதே தூய பக்தி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு கூட பாத்தீங்கன்னா சிக்ஷாஷ்டகத்துல சொல்வார், நாஜனம் நாதனம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனக்கு தொண்டர்களும் வேண்டாம், அதே மாதிரி செல்வங்களும் வேண்டாம், அழகான மனைவியும் வேண்டாம், எத்தனை ஜென்மங்கள் மோட்சம் கூட வேண்டான்னு இடுவார் அவர். நான் மோட்சம் சொல்வார், மோட்சம் கூட எனக்கு தேவையில்லை பெருமானே, எத்தனை ஜென்மங்கள் நான் எடுத்தாலும் எனக்கு வந்து உனக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை மட்டும் கொடு அப்படின்னு தான் கேட்பார். இது ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான பக்தர்கள் கேட்கக்கூடியது. ஆனா இனிஷியலா நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரியாக இருக்கும் பொழுது நம்ம மோட்சம் என்ற இலக்கு வச்சு ஸ்டார்ட் பண்ணாதான் முன்னேற முடியும். ஆனால் அந்த முன்னேற்ற பாதையில் வரும்பொழுது நாம மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்னிலை அடையும் பொழுது அப்பொழுதுதான் நமக்கு தெரியும், ஓ மோட்சத்தை கூட நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை, பகவான் கிட்ட சதா சர்வ காலமும் பகவானுக்கு சேவை செய்தால் போரும், அதிலே வரக்கூடிய ஆத்ம திருப்தியை நமக்கு போரும் என்ற நிலைக்கு ஒரு உத்தமமான பக்தர் வந்து தள்ளப்படுவார். இதுதான் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஜட உலகில் பக்தி தொண்டை பயில்வதில் 81 வகையான நிலைகள் உள்ளன என்று சொல்லியிருக்கின்றார்.
இந்நிலைகளுக்கு மேலாக இருப்பது உன்னதமான பக்தி துண்டாகும். அது எத்தனை விதமான பக்தி துண்டாகனா இருக்கட்டும். சோ நாம கூட வந்து இந்த இதுல படிச்சிருக்கோம், சாதன பக்தி அதுல பாத்தீங்கன்னாக்கா வைதி பக்தி, அதுக்கப்புறம் ராகனுகா பக்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பாவ பக்தி, அதுக்கப்புறம் பிரேம பக்தி. இந்த 4 நிலைகள் பார்த்திருக்கோம். அந்த 4 நிலையில வந்து வைதி பக்தியில கூட பாத்தீங்கன்னாக்கா 64 வகையான இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி லிஸ்ட் படிச்சிருக்கோம் நம்ம. சோ நீங்க ஒரு வாட்டி போய் அங்க ரெஃபர் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க 81 வகை என்று சொல்றாங்க. சோ அது என்ன ரெஃபர் பண்ணுது அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டு சொல்றேன் நானு. சோ ஏன்னா எனக்கு எதுவுமே அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. சோ இந்நிலைகளுக்கு மேலாக 64 கண்டிப்பாக இருக்கின்றது. நீங்க சென்று பார்த்தால் அது கிடைக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். சோ சாதன பக்தி என்று அழைக்கப்படும் இது ஒரு தனிப்பட்ட நிலையை சேர்ந்ததாகும். சாதன பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வேதங்கள் சொல்லியிருக்கோ அத பிரகாரமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்ணி பக்தி சேவை செய்வது. அது மேலும் 9 நிலைகளில் படிப்படியாக வளர தொடங்கின்றது. நம்ம அந்த நவவித பக்திஸ்ல வந்து நாம எடுத்துக்கிட்டு போறோம். அத இந்நிலைகள் பின்வருமாறு, அதாவது பற்று, அன்பு, பாசம், உணர்ச்சிகள், உறவு, விசுவாசம், பின்பற்றுதல், பரவசம் மற்றும் தீவிரமான பிரிவு துயர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நவவித பக்தியினுடைய வெளிப்பாடு ஆக்சுவலி. சோ அந்த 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 வெளிப்பாட்டுல வரக்கூடிய, அதாவது அந்த நிலையில வந்து வரக்கூடியது. சுறுசுறுப்பற்ற ஒரு பக்தரின் பற்று பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நார்மலான ஒரு பக்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான அன்பு என்னும் நிலை வரை பயிற்சி அடைகின்றது. சோ ஒருத்தர் வந்து பக்தி சேவையை வந்து தொடங்கி இருக்கார் என்றார், எடுத்த உடனே அவருக்கு வந்து முழுமையான ஈர்ப்பு வந்து பக்தி சேவை. நம்ம பக்தியே விடுங்க, எந்த ஒரு செயலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆபீஸுக்கு போறோம், புதுசா ஒரு ஆபீஸ்ல ஜாயின் ஆகுறோம். ஆனா போறோன்னே ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஏதோ ஒரு ஜோஷ் இருக்குமே ஒழிய, ஆனா நம்ம வந்து அங்க என்ன பணியில இருக்காங்க, அந்த அந்த ப்ராசஸ் எல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி வந்து மெதுவாதான் நம்ம வந்து எடுத்துட்டு போவோம். எடுத்த உடனே ஒரே நாள்ல எல்லாவற்றையுமே நம்மளால கத்துக்கவும் முடியாது இல்லையா? அவ்வாறு நம்ம பிரயத்னம் செஞ்சா அந்த வேலையிலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மனசு லயிக்காது. ஆனா வந்து சுறுசுறுப்பற்ற, அதாவது நார்மலான ஒரு பக்தர் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் உன்னதமான அன்பு என்னும் நிலை வரை வளர்ச்சி அடைகின்றது. அவருடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல வந்து ஒரு அன்பு பொழி. ஆனா ரொம்பவுமே ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பக்தர் பாத்தீங்கன்னாக்கா விசுவாசம் என்னும் நிலை வரை வறந்து விடுகின்றது. ஒரு படி மேல். அன்பு வேறு, விசுவாசம் என்பது வேறு. அன்பு என்பது பகவான் மேல நம்ம வந்து அன்பு பொழியறது, அவ்வளவுதான். அவர்கிட்ட இருந்து வந்து அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்போ இல்லை, அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து அதை உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய நிலை வந்து இனிஷியல்ல வரவே வராது. ஆனா நாம சில அனுபவங்கள் எல்லாம் பெறும் பொழுது அப்பொழுது நமக்கு வந்து பகவான் மேல விசுவாசம் என்னும் அந்த நிலையை வந்து எடுத்து செல்கின்றோம். நண்பனாக உள்ள ஒரு பக்தரின் பற்று பின்தொடரும் நிலை வரை வளர்ச்சி அடைகின்றது. நாம கூட ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளை சமர்ப்பித்தால் அவனை பிளைண்டா பிலீவ் பண்ணி அவன் பின்னாடி போயிடுவோம். அதே மாதிரிதான் இந்த சாக்கிய ரசத்துல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் எப்படி இருந்தான், அவன் வந்து பகவான் என்ன சொன்னானோ அதை பிளைண்டா செஞ்சான். அதுதான் அந்த மாதிரி ஒரு ரசம். அது பெற்றோர், இப்ப யசோத தாயார் பாத்தீங்கன்னாக்கா பகவான் பின்னாடியே ஓடிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுவும் பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்ட். அதே மாதிரி மாதுரிய ரசா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்பில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கான்ஜுகல் லவ்னு சொல்லுவோம். ஆனா இங்க பிரேம பக்தின்னு சொல்லணும். ஆக்சுவலி நம்ம வந்து பக்தியில சொல்லும் பொழுது அதுல காதல் என்று சொல்லக்கூடாது, அது பிரேம பக்தியாக கருதப்பட வேண்டும். ஏனென்றால் அது பௌதீகமான செயல்ல இருப்பதில்லை. பௌதீகமான செயலுக்கு தான் நம்ம காதல். ஏனென்றால் இந்த பௌதீக செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த புலன்களுக்கு திருப்தி செய்வதற்கான இருக்கும். ஆனால் ஆன்மீகத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வேறு நிலை. ஏனென்றால் அது மனதை வந்து அவர்களிடம் லயித்து கொண்டது. பிரேம பக்தியால் அவர் மீது நாம பொழிகின்ற அன்பு என்பதை நாம் எடுத்துக்கொள்ளும். அங்க பிசிக்கல் அட்ராக்ஷன் கிடையாது. இந்த பௌதீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கல் அட்ராக்ஷன். அதனால்தான் நம்ம வந்து அந்த மாதுரிய ரசத்தை வந்து தவறான முறையில் நாம பிரயோகப்படுத்தக்கூடாது. மாதுரிய ரசா என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பிரேம பக்தியை கொண்டவர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஆழ்வார்கள் எல்லாருமே அப்படிதான்.
இல்லையா? நாயிகா பாவத்துல இருந்துட்டு கூட அந்த பாவத்துலதான் பாத்தீங்கன்னாக்க பகவானுக்கு பிரேம பக்தியை செலுத்தினார்கள். அங்கே காமம் என்பது கிடையாது, அங்கே அன்பு என்பது ஒன்று மட்டும்தான் உண்டு. ஆனா இந்த பௌதீக இயற்கையில நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் பொழுது அதுல பாத்தீங்கன்னாக்கா மோகம் காமம் எல்லாம் உண்டு. அந்த மாதிரி பண்புகள் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்திற்கு அப்ளிகபிள் கிடையாது. இவை பகவானின் கலப்படமற்ற பக்தி தொண்டின் அம்சங்களாகும். சோ ஹரிபக்தி சுதோதயா என்னும் நூலின் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா இத்தம் பூதக என்னும் சொல்லின் பொருள் என்ன சொல்றாங்கன்னாக்கா பூரண ஆனந்தம், அதாவது முழுமையான ஆனந்தத்தை பற்றி கூறப்படுகின்றது. அருவ பிரம்ம உணர்வினால் அடையப்படும் ஆன்மீக ஆனந்தம், அதாவது தோன்றாத அருவத்தின் மீது நம்ம மனதில் நிலை கொண்டு செய்யக்கூடிய அந்த பக்தி, அதனால வரக்கூடிய ஆனந்தம் எதனோடு ஒப்பிட்டிருக்கின்றார்களால் பசுவின் குழம்பினால் உண்டான குழியில் உள்ள மிக குறைந்த நீருடன் ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது அந்த கொம்புகளால் அது குட்டும் போது வரக்கூடிய அந்த ஒரு குளத்தினுடைய நீருக்கு ஒப்பிடப்பட்டு, அதாவது மிக குறைவான அளவு, அந்த ஆனந்தம் கம்மி. அதே நம்ம பகவானுடைய சச்சிதானந்த ரூபத்துல செயல்படும் பொழுது அது எல்லை அன்லிமிட்டடாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. சோ தோன்றாத அருவம் என்பது அந்த 3 நிலைகள், அதாவது பரமாத்மாவுடைய 3 நிலைகளை பற்றி நாம பார்த்திருக்கோம் இல்லையா? ஒன்று அதாவது பிரம்மம் என்னும் நிலை, இரண்டாவது பரமாத்மா நிலை, அதுக்கப்புறம் பகவான் நிலை. சோ இந்த தோன்றாத அருவம் எனர்ஜி மட்டும்தான் நினைக்கக்கூடியது ஒரு குளத்து நீரோட ஒப்பிடப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானை காண்பதில் கிடைக்கும் கடல் அளவு ஆனந்தம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சச்சிதானந்த ரூபத்துலதான் நமக்கு கிடைக்கும். அது மிகவும் அற்புதமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சுயரூபம் மிக மிக கவர்ச்சி, அட்ராக்ஷன். கிருஷ்ணா என்னும் அந்த வார்த்தைக்கே பாத்தீங்கன்னாக்கா கவர்ச்சி அல்லது பாத்தீங்கன்னாக்கா நம்மளை ஈர்க்கக்கூடிய சக்தி என்று பொருள் ஆக்சுவலி. அதனாலதான் நம்ம கிருஷ்ணா என்ன சொல்லும் பொழுது நம்மள நாமளே மெய்மறந்து அவர் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தியை செலுத்தி விடுகின்றோம். அந்த பதத்திற்கே இருக்கக்கூடிய விளக்கம் அது எல்லா கவர்ச்சிகளையும், எல்லா ஆனந்தத்தையும் மற்றும் எல்லா சுவைகளையும் உள்ளடக்கியதாகும். ரசங்கள், இந்த 5 விதமான ரசங்கள், டைரக்ட் ரசம், இன்டைரக்ட் 7 விதமான குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு இந்த 12 ரசங்களும் உள்ளடக்கியதாகும். சோ இந்த 12 ரசங்களும் நாம அதாவது பக்தி ரசாமிரத சிந்துல வாசிச்சிருக்கோம். நீங்க ஒரு வாட்டி அதை போய் ரெஃபர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அது கிடைக்கும். சோ இக்கவர்ச்சியில் வலிமை மிக்கவையாக இருப்பதால் இவற்றிற்கு பதிலாக பௌதிக இன்பத்தையோ அல்லது யோக சக்திகளையோ அல்லது முக்தியையோ மாற்றிக்கொள்ள யாருமே விரும்ப மாட்டாங்க. சோ அதாவது முக்திக்கும் மேல இருக்கக்கூடிய இன்னொரு நிலைதான் இது ஆக்சுவலி. சோ பகவானோட உறவு கொள்வது. ஆனால் ஒருவர் தனது சொந்த இயல்புக்கேற்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களால் கவரப்படுகின்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களுக்கு பௌதிக குணங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம உறுதியாக அறிய வேண்டும். அவரது குணங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம், அறிவு மற்றும் நித்தியத்தன்மை ஆகியவற்றை முழுமையாக கொண்டவையாகும். சோ அவருடைய குணாதிசயங்கள் எதனோடு சம்பந்தப்பட்டது என்றால், அதாவது பேரானந்தம், இந்த சிற்றின்பம் இல்லை, பேரின்பம், அதுக்கப்புறம் ஞானம், அதுக்கப்புறம் ஸ்திரமான நிலை. சோ அதாவது எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை அதற்கு பொருந்தியவையாகும். பகவானுக்கு எண்ணிலடங்காத குணங்கள் உண்டு. சோ அவருக்கு எத்தனையோ சுபாவங்கள் உண்டு. பகவானின் ஒரு குணத்தால் ஒருவர் கவரப்படும் பொழுது மற்றொருவர் வேறு குணத்தால் கவரப்படுகின்றார். சில பேருக்கு ஒரு பர்டிகுலர் குணம் பிடிச்சிருக்கும் பகவானோடது, சில பேருக்கு இன்னொரு குணம் பிடிக்கும். சோ இந்த 4 குமாரர்களும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மருடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக நிலையில் பிறந்த குமாரர்கள் என்று நமக்கு தெரியும். பகவானின் மலர் பாதங்களில் அர்ப்பணிக்கப்பட்டிருந்த நறுமண மலர்களாலும் சந்தன குழம்பு தடவப்பட்டிருந்த துளசி இலைகளாலும் நறுமத்தாலும் கவரப்பட்டனர். இவர்கள் எல்லாமே இவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்தின் அந்த நிலையை தான் பாத்தீங்கன்னாக்கா அதனாலதான் போக்கஸ் பண்ணாங்க இவங்களும். அதே போலவே சுகதேவ கோஸ்வாமியும் பகவானின் உன்னதமான நிலைகளால் கவரப்பட்டார். ஏற்கனவே முக்தி பெற்ற நிலையில் இருந்தார். இருப்பினும் பகவானின் லீலைகளால் அவர் கவரப்பட்டார். பகவானுடைய லீலைகள் பௌதிக குணங்களுடன் எவ்வித சம்பந்தமும் கொண்டிருக்கவில்லை என்பதை இது நிரூபிக்கின்றது. ஆன்மீக தன்மை உடைய இயல்புகளில் நம்ம மனது லயிக்கும் பொழுது இந்த பௌதிக சம்பந்தத்தில் ஏற்படக்கூடிய சுக துக்கம் சந்தோஷம் எதுவா இருந்தாலுமே அது நமக்கு பாத்தீங்கன்னா பொருட்டாகவே இருக்காது. அதை பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம். சோ பகவானுடைய லீலைகள் பௌதிக எந்த சம்பந்தம் இவ்வாறே இளம் கோபியர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானின் தேக அம்சங்களினால் அவருடைய, அதாவது அந்த ரூபத்தினால் அவர்கள் கவரப்பட்டனர்.
பகவானின் பெருமைகளை பற்றி கேட்டதால் ருக்மணிக்கு அவரிடம் கவர்ச்சி ஏற்பட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மி தேவியின் மனதை கவர்ந்து விடுகிறார். குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் பாத்தீங்கன்னா இளம் பெண்களின் மனங்களையும் கவர்ந்து விடுகின்றார். லைக் பாத்தீங்கன்னாக்கா ஆண்டாள் ரங்கமன்னார் அந்த கதையும் அப்படிதான் இல்லையா? வயது முதிர்ந்த பெண்களும் பாத்தீங்கன்னாக்கா தாய் என்னும் அந்த ஸ்தானத்தை கொடுத்து அங்கேயும் தாய் பாசத்தால் கவரப்படுகிறார். காந்தாரி கூட பாத்தீங்கன்னாக்கா சாபத்தை கொடுத்த பிறகும் அந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். தாய் ஸ்தானத்தினுடைய தாயாகவே அவரை பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொண்டு அவருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா மங்களங்களாக இருக்கட்டும் அமங்கலங்களாக இருக்கட்டும் பகவான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டவர். சோ அமங்கலங்களை நாம் என்னைக்குமே வெறுக்கவும் கூடாது. சோ ஆண்களின் மனங்களை பாத்தீங்கன்னாக்கா சிநேகம் லைக் அர்ஜுனன், சோ அல்லது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய தாசன் அந்த ரூபத்துல லைக் ஹனுமன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரூபத்திலையும் அவர்கள் எந்த விதத்துல பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்களோ அதிலேயே அவர் அந்த ஏற்றுக்கொள்கின்றார். இதுல இருந்து ஒண்ணு தெரியணும் நமக்கு, நாம அவர்கிட்ட எந்த நிலையில போய் அவரை அணுகுகின்றோமோ அந்த நிலையை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அனுகிரகிக்கிறார் என்றால் அவ்வளவு பெரிய மனசு யாருக்குமே வராது இல்லையா? இப்ப நாம கூட இருக்கோம், நமக்கு பிடிச்ச விதத்துலதான் அடுத்தவங்களுக்கு நம்ம உபதேசம் செய்யணும்னு நினைப்போம். அதே மாதிரி அவர்களுக்கு அவர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். ஆனா பகவான் அப்படி கிடையாது. நாம எந்த நிலையில இருந்தாலுமே நாம எப்படி பக்தியை வெளிப்படுத்தணும்னு நினைச்சாலும் அதை பகவான் ஏத்துக்கக்கூடிய அந்த இதுல இருக்கார். அப்படின்னா நாம அவரை புரிந்து கொள்வதற்கு இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கறத நாம் தெரிந்து கொள்ளணும். ஹரி என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா பல அர்த்தங்கள். ஹரிநாமம் மோட்சத்தை கொடுக்க வல்லது. அதற்கு பல்வேறு அர்த்தங்களும் உண்டு. ஆக்சுவலி பகவான் அவரது பக்தரின் மனதில் உள்ள எல்லா அமங்கலத்தையும் அழித்து அவருக்கு உன்னதமான தூய அன்பை அளிப்பதன் வாயிலாக அவரது மனதை கவர்ந்து கொள்கின்றார். இதுவே ஹரி என்னும் நாமத்தினுடைய அர்த்தம். சோ அதாவது நம்ம மனசுல பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அழுக்குகள் இருக்கின்றன. ஏன்னா இந்த பௌதிக இயற்கையோட நம்ம எப்பெல்லாம் போய் தொடர்பு கொள்கின்றோமோ அதனுடைய இம்பாக்ட் இந்த மனசுல வந்துட்டே இருக்கும். ஆனா பகவான் பரமாத்மா ஸ்வரூபத்தில இருந்து நம்மளுடைய இந்த ஸ்ரத்தையோட செய்யக்கூடிய இந்த பக்தினால பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த அழுக்குகளை எல்லாமே தூய்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். சோ அவருக்கு உன்னதமான தூய அன்பை அளிப்பதன் வாயிலாக இந்த அமங்கலத்தை எல்லாம் அழிக்கின்றார். அவரது மனதை கவர்ந்து கொள்கின்றார். நாம அவரை மேல லயிக்கக்கூடிய அந்த மனசை கொடுக்கின்றார். கடும் துன்பத்தில் பகவானை நினைவு கொள்வதால் எல்லா வகையான துன்பங்களிலும் ஒருவரால் விடுபட முடியும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாம நிறைய பேர் கூட ஏற்படுத்தியிருக்கோம். நம்ம ரொம்பவுமே சங்கடமான ஒரு சூழலில் இருக்கும் பொழுது பகவான் மீது மனதை நிலைநிறுத்து ஹரிநாம ஜபத்தை செய்யும் பொழுது அந்த சங்கடமற்ற நிலையில நாம உணரவும் முடியும். இது எல்லாமே நம்ம செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் செய்யணும். தூய பக்தருடைய பக்தி தொண்டு பாதையில் உள்ள எல்லா தடங்கல்களையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் விளக்கிடுவார். பகவான் படிப்படியாக அழித்து விடுவதால் கேட்டல், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், இந்த 9 விதமான நவபக்தி செயல்கள் பக்தரிடம் வெளிப்படுகின்றன. பகவான் தமது சுய அம்சங்களிலாலும் உன்னதமான இயல்புகளாலும் தூய பக்தரின் மனதை கவர்ந்திழுக்கின்றார். சோ அவருடைய அம்சங்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒரு உத்தமமான பக்தனுக்கு ஏற்படும் பொழுது அவரும் பாத்தீங்கன்னாக்க பகவானுக்கு தூய பக்தி சேவையில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்கின்றார். அவரிடம் உள்ள கவர்ச்சி மற்றும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் தூய பக்தர் ஒருவர் 4 மத கொள்கையில் எதனிடமும் பற்று கொள்வதே இல்லை. 4 மத கொள்கைகள் என்றால் அதாவது பாத்தீங்கன்னாக்க வர்ணாசிரமம், அதற்கும் மேல அவர் பாத்தீங்கன்னாக்க நிர்குணவாதி ஆகிவிடுகின்றார். இவை பகவானின் உன்னத குணங்களிலிருந்து உள்ள மிக்க கவர்ச்சியான அம்சங்கள் ஆகும். இதனுடன் அபி மற்றும் சா எனும் சொற்கள் இணைந்திருப்பதால் அதன் அர்த்தத்தை எல்லா விதத்திலும் அதிகரிக்க முடியும். சமஸ்கிருத இலக்கணப்படி அபி என்னும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் ஆல்ரெடி நம்ம இங்க படிச்சிருக்கோம். நம்ம அபி அந்த முன்னாடி பக்கத்துல இருக்கு. சோ அந்த 7 அர்த்தங்களை அழகா சொல்லியிருக்காங்க. எனவே இச்சுகலோகத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் கூறுவதன் வாயிலாக ஒரு தூய பக்தரின் மனதை கவரக்கூடிய எண்ணிலடங்காத தெய்வீக குணங்கள் பகவான் கிருஷ்ணருக்கு இருப்பதாக நாம் காண முடியும். சோ இவ்வளவு நேரம் நம்ம வாசிச்சது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உன்னதமான இயல்புகளை பற்றி நாம இந்த ஸ்லோகத்துல அற்புதமாக தெரிந்து கொண்டோம். சோ இன்னைக்கு நான் இந்த ஸ்லோகத்தோட நிறைவு பெறுகின்றேன். ஏன்னா டைம் கூட ரொம்ப எடுத்துட்டேன்.